Hi guys, welcome to our Purple Rabbit channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு ஜாப்பனீஸ் ஸ்நாக்ஸ் நான் காமிக்க போறேன். எல்லாருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா Pocky. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் ஸ்நாக்ஸ். இது வந்து பெப்பரோன்னு சொல்லிட்டு கொரியன் ஸ்நாக்ஸ்லயே இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஒரு வீடியோவா போட்டு காமிக்கிறேன். மறக்காம வாட்ச் பண்ணுங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸா இதோட ரேட்டு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது உள்ளே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வே இந்த மாதிரிக்கு இது கொரியன் எப்படி காமிப்பாங்க இந்த மாதிரிக்கு இந்த மாதிரிக்கு. ஓகே, இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது அப்படியே பார்க்குறதுக்கு இந்த இது கிங்கர் ஜாயோட உள்ளே இருக்க அந்த பால்ஸ் இருக்கும் தெரியுமா, அப்படியே டேஸ்டியாக அப்படியே க்ரீமியாக அந்த மாதிரி இருக்குள்ள அந்த சாக்லேட்டோட டேஸ்ட் அப்படியே இருக்குது.